Students, in the video, we have a graph that is the Euler path and Eulerian circuit. We have a graph that is the moon graph. In the moon graph, Euler path and Eulerian circuit Suppose abdi illana edanal Euler path Euler circuit illengra and the reason eh eludha solirukanga okay va idhula inda first graph vandu g1 second vandu g2 third vandu g3 or graph vandu Euler graph ah alladhu adula Euler circuit Euler path idhella irukudha illaya nu check panna sonnanga na neenga use panna vendiyathu mostly rende rendu theorem da or graph Euler graph ah irukano appadina kandippa adula ulla vertices ku degree ella even number la irukano idhu or theorem So, அந்த தியரத்தை வச்சிட்டு graph வந்துட்டு Euler graph ஆ இல்லையான்னு சொல்லிரலாம் ஒரு graph Euler graph இல்ல அப்படினா கண்டிப்பா அதுல Euler circuit இருக்காது சோ Euler circuit செக் பண்றதுக்கு நம்ம வந்துட்டு just அந்த கொடுத்திருக்க கூடிய graph ல உள்ள vertices க்கு degree எல்லாம் பாருங்க ஓகேவா எல்லாமே even number ஆ இருந்ததுனா கண்டிப்பா அதுல ஒரு Euler circuit இருக்கும் அப்படினு எழுதிரலாம் ஓகேவா then Euler path கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஒரு result யூஸ் பண்ணுவோம் என்ன resultனா ஒரு graphல உள்ள vertices-ல exactly 2 vertices-க்கு degree மட்டும் odd number-ஆ இருக்குது. Remaining vertices-க்கு degree எல்லாம் even-ல இருக்குது. அப்படினா கண்டிப்பா அங்க ஒரு Euler path இருக்கும். ஓகேவா? சோ இந்த ரெண்டையும் நம்ம வச்சிட்டு இந்த மூணு ப்ராப்ளத்தையும் நம்ம முடிச்சிரலாம். ஓகே. இதுல இந்த first graph-ல பாருங்க. A and C. இந்த ரெண்டு vertices க்கு degree even numberல இருக்குது. That is degree 2. ஆனா B and D. இந்த ரெண்டு vertices க்கு degree odd numberல இருக்குது. இந்த degree 3, இதோட degree 3 தான். That is odd numberல இருக்குது. So, இந்த graphல உள்ள எல்லா vertices க்கு degree even numberல இல்ல. Therefore, இதுல வந்துட்டு Euler circuit இருக்கிறதுக்கு possible இல்ல. Okay, வா, அப்படி எழுதிரலாம். Then, Euler path இருக்குதா, அப்படின் செக் பண்ண என்ன செய்யணும்னா, இதுல எத்தனை vertices க்கு degree odd numberல இருக்குது பாருங்க exactly 2 vertices க்கு degree தான் odd numberல இருக்குது சோ இப்படி இருந்ததுனா கண்டிப்பா இங்க ஒரு Euler path இருக்கும் ஓகேவா ஆனா Euler circuit இருக்காது ஓகே சோ first graphல Euler path உண்டு Euler circuit கிடையாது then second graphல பாருங்க இதுல வந்துட்டு b and d இந்த ரெண்டு vertices க்கு degree 3 That is, இந்த ரெண்டுமே odd number இருக்குது. ஆனா remaining எல்லா vertices-லயும் பாருங்க degree வந்துட்டு even number-ல இருக்குது. இந்த vertex A-க்கு degree 2. Degree கண்டுபிடிக்க தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு vertex-க்கு degree எப்படி கண்டுபிடிக்கணும்னா அதுல எத்தனை edges வந்து incident ஆயிருக்குது. That is connect ஆயிருக்குதுன்னு பாருங்க. அந்த number of edges அந்த count தான் degree. ஓகேவா? A-ங்கற vertex-ல இந்த ரெண்டு edges தானே joint ஆயிருக்குது. So A-க்கு degree 2, G-க்கு degree 4. Then F க்கு degree 4, E க்கு degree 2, then C க்கு degree 4. So இந்த graphல எல்லா vertices க்கு degree even numberல இல்ல. So கண்டிப்பா இங்க வந்துட்டு Euler circuit இருக்காது. Okay. Then Euler path இருக்குதா இல்லையா? அதை verify பண்ண என்ன செய்யணும்னா இந்த graphல எத்தனை vertices க்கு degree odd numberல இருக்குது பாருங்க. Exactly 2 vertices க்கு degree தான் odd numberல இருக்குது. இப்படி எக்ஸாக்டா 2 vertices க்கு degree மட்டும் odd numberல இருந்ததுனா கண்டிப்பா அங்க ஒரு Euler path இருக்கும் ஓகேவா சோ இந்த செகண்ட் graphல Euler path உண்டு Eulerian circuit கிடையாது ஓகேவா and இந்த third graphல பாருங்க ஏங்க இந்த vertex க்கு degree 3 b க்கு degree 3 c க்கு degree 3 d க்கு degree 3 e க்கு degree 3 அப்புறம் f ங்கற இந்த vertex க்கு degree 3 And the G ingra in the vertex ka degree paarenga 6. So in the graph la yella vertices ka degree yon even number la illa. Adhanala inga Euler circuit kadayadu. And yethana vertices ka degree odd number la irukkudu paarenga 6 vertices ka degree odd number la irukkudu. Exacta 2 vertices ka degree odd number la irundha mattonda Euler path undu. But inga 2 oda kooduthalana vertices ka odd degree irukkradunala இந்த graphல Euler பாத்தும் கிடையாது ஓகேவா ரெண்டுமே கிடையாது இந்த third graphல வந்துட்டு Eulerian circuitம் கிடையாது Eulerian பாத்தும் கிடையாது so simply reason மட்டும் எழுதினா போதும் ஆனா இந்த first and second graphல ரெண்டுலயுமே Euler path இருந்தது Euler circuit தான் இல்ல ஓகேவா so இந்த ரெண்டு graphக்கும் நம்ம Euler path எழுதணும் ஓகேவா
இந்த ஆயிலர் பாத், ஆயிலர் சர்க்கியூட், இப்படி ஆயிலர் வந்தாலே நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும் அந்த கிராஃபில் உள்ள எல்லா எட்ஜஸும் இன்க்ளூட் ஆயிருக்கணும் கண்டிப்பா. ஓகே, அண்ட் பாத் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ண வெர்டெக்ஸ்லே எண்ட் ஆக வேண்டாம். பட் சர்க்கியூட் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணின வெர்டெக்ஸ்லே எண்டும் ஆகணும். இதுதான் இந்த ரெண்டுக்குள்ள டிஃபரெண்ட். ஓகேவா, இப்போ இந்த ஃபர்ஸ்ட் கிராஃபில் நம்ம வந்துட்டு ஒரு ஆயிலர் பாத் ஃபார்ம் பண்ணலாம். இந்த ஆயிலர் பாத் அப்படின்னாக்க கண்டிப்பாக எல்லா எட்ஜஸும் இன்க்ளூட் ஆகணும், ஒன்லி ஒன்ஸ் தான் வரணும், வெர்டெக்ஸஸ் ரிப்பீட்டும் ஆகிக்கலாம். ஓகேவா, ஸ்டார்டிங் அண்ட் எண்டு பாயிண்ட் சேமாக இருக்கணுங்கிறது கிடையாது. ஓகே, இப்போ நம்ம டிங்கிற எந்த பாயிண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. டி டு சி, தென் சி டு பி, தென் பியிலேருந்து மறுபடியும் டிக்கு வரலாம், தென் டியிலேருந்து ஏக்கு போயிட்டு அப்படியே போய் பியில் முடியலாம். ஸோ இங்கே வந்துட்டு டியில் ஸ்டார்ட் ஆச்சுது, தென் சிக்கு போச்சுதா, நெக்ஸ்ட்டு பி, நெக்ஸ்ட்டு டி, தென் ஏ, ஃபைனலாக பி. இதில் வந்துட்டு வேர்டிசஸ் ரிப்பீட் ஆகிருக்குது, அது நோ ப்ராப்ளம், பட் எட்ஜஸ் வந்துட்டு ரிப்பீட் ஆகலை. ஓகேவா, ஸோ இது வந்துட்டு ஒரு ஆயிலேரியன் பாத். இதே போல் நீங்கள் வேறு பாத்தும் ஃபார்ம் பண்ணலாம். ஓகேவா, நெக்ஸ்ட்டு செகண்ட் கிராஃபில் பாருங்கள். இந்த கிராஃபுக்கு ஆயிலர் பாத் இருந்தது, பட் ஆயிலேரியன் சர்க்கியூட் இல்லை. ஸோ ஆயிலேரியன் பாத்தை நம்ம இப்போ ஃபார்ம் பண்ணிடலாம். இங்கேயும் அதே போல் தான், எல்லா எட்ஜஸும் கவர் பண்ணணும், ரிப்பீட் ஆகக்கூடாது, வேர்டிசஸ் ரிப்பீட் ஆகிக்கலாம். ஓகேவா, சப்போஸ் நம்ம பியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. பியிலேருந்து ஏங்கிற வெர்டெக்ஸ், தென் ஏலேருந்து ஜிக்கு, தென் ஜி டு எஃப், தென் எஃப் டு இ, நெக்ஸ்ட்டு இலேருந்து டிக்கு, தென் டியிலேருந்து எஃப், தென் சி, நெக்ஸ்ட்டு ஜி, அகெயின் பி, பியிலேருந்து சி, சி டு டி. இப்போ பார்த்தீங்களா, இதில் உள்ள எல்லா எட்ஜும் ஒன்லி ஒன் டைம் கவர் ஆகிருக்குது. அண்ட் ஸ்டார்டிங் பாயிண்ட் இங்கே வந்துட்டு பி, எண்டு பாயிண்ட்டு டி. ஸோ இது வந்துட்டு ஒரு ஆயிலர் பாத். ஓகேவா, தட் இஸ் இதில் வந்து ஆயிலர் பாத் எப்படி ஃபார்ம் பண்ணணும்னா, பியிலேருந்து ஏக்கு போகணும், தென் ஏலேருந்து ஜி, தென் ஜி டு எஃப், எஃப் டு இ, இ டு டி, தென் டி டு எஃப், எஃப் டு சி, சி டு ஜி, ஜி டு பி, தென் பி டு சி, சி டு டி. ஓகேவா, இதில் வந்துட்டு வெர்டிசஸ் நிறைய டைம் ரிப்பீட் ஆகிருக்குது, அது வந்துட்டு நோ ப்ராப்ளம். ஓகேவா, பட் எட்ஜஸ் ரிப்பீட் ஆகக்கூடாது. அடுத்தது ஸ்டெப்ஸ் எல்லாம் எப்படி எழுதணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய தியரம்ஸ் ரிசல்ட்டோட ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்துட்டு இடையில இன்க்ளூட் பண்ணிக்கணும். ஓகேவா, ஃபஸ்ட்டு கிராஃபில் வந்துட்டு வெர்டிசஸ்க்கு எல்லாத்துக்கும் டிகிரியும் ஈவனாக இல்லை, எக்ஸாக்டாக டூ வெர்டிசஸ்க்கு டிகிரி மட்டும் ஆடில் இருந்ததுனால இங்கே வந்துட்டு ஆயிலேரியன் பாத் உண்டு, பட் ஆயிலேரியன் சர்க்கியூட் கிடையாது, அதை எழுதிடணும். அதுக்கப்புறம் அதில் உள்ள ஒரு ஆயிலேரியன் பாத்தை நீங்கள் இதே போல் எழுதிக்கணும். ஓகேவா, தென் இதே போல் தான் செகண்ட் கிராஃப்லேயும், தட் இஸ் கிராஃப் ஜி டூலேயும் எக்ஸாக்டாக ரெண்டே ரெண்டு வெர்டிசஸ்க்கு டிகிரி மட்டும் ஆட் நம்பராக இருந்தது, அதனால் இந்த கிராஃபில் ஆயிலர் பாத் உண்டு, பட் ஆயிலர் சர்க்கியூட் கிடையாது, அதை எழுதணும். அதுக்கப்புறம் ஆயிலர் பாத் இருந்ததுனால அந்த ஆயிலர் பாத்தை வந்துட்டு எழுதிக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் தேர்டு ப்ராப்ளத்தில், தட் இஸ் ஜி த்ரீங்கிற அந்த கிராஃபில் எல்லா வெர்டிசஸ்க்கு டிகிரியும் ஈவன் நம்பராக இல்லை, ஸோ கண்டிப்பாக அது வந்துட்டு ஆயிலர் கிராஃபாக கிடையாது. ஆயிலர் கிராஃப் இல்லைன்னா ஆயிலர் சர்க்கியூட் இருக்காது. ஓகேவா, அண்ட் ஆல்சோ அந்த கிராஃபில் வந்துட்டு எக்ஸாக்டாக ரெண்டு வெர்டிசஸ்க்கு டிகிரி ஆட் நம்பரில் இல்லை, பிகாஸ் அங்கே ஆறு வெர்டிசஸில் ஆட் நம்பர் இருந்தது, அதனால் இங்கே வந்துட்டு ஆயிலர் பாத்தும் கிடையாது. ஓகேவா,